Hello friends, வணக்கம். Welcome back to my channel. As usual, a morning work முடிஞ்சது. விருஷாக்கு வந்து லஞ்ச்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ஸோ கீழே வாக் போகலான்னு வந்தேன். ஆனால் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸாகவே வந்து லோக்கல் ஹாலிடேனால் டெக்னீஷியன் அவைலபிளாக இல்லை. ஸோ இன்றைக்கி தான் வந்து டெக்னீஷியன் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது அவங்கக்கிட்ட இருந்து தான் கால் வந்தது. ஸோ வாக்கிங் பாதிலே முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் அது மிஸ் ஆகாமல் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். இன்றைக்கி இன்னொரு மார்னிங் vlog பார்க்கலாம் வாங்க. வாஷிங் மிஷின் டெக்னீஷியன் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். Washing machine technician, huh? Okay, coming. Display na it shows D. Drum is not spinning. क्या problem? D error, door lock error. Okay. டெக்னீஷியன் வந்துட்டு அதுக்குள்ளே ஒரு பார்ட் தான் ரிப்பேர்னு அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பேனல் கண்ட்ரோல் போர்ட் சொல்லுவோம்ல, பிசிபியில் தான் ப்ராப்ளம்னு. ஒரு 2 days ஆகும்னு சொல்லியிருக்காங்க சர்வீஸ் முடியறதுக்கு. நம்ம வீட்டில் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிருந்ததுன்னு சொன்னேன். அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் லக்கிலி 1 டேலேயே எல்லாம் சர்வீஸ் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் அந்த சிப் மட்டும் ரிப்பேர் பண்ணால் போதும்னு அதை மட்டும் சேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுனால இந்த 3500ஓட முடிஞ்சது. அப்படி இல்லை இந்த காம்பனன்ட் ஃபுல்லாக இந்த பிசிபி ஃபுல்லாக சேஞ்ச் பண்ண வேண்டியது வந்திருந்தால் 7000 rupees காஸ்ட் ஆயிருக்கும். ஸோ 7000 + டேக்ஸ் எல்லாம் சேர்த்து 8000 rupees ஆயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இப்போ வாஷிங் மிஷின் பர்ஃபெக்டாக ரன் ஆகுது. நெக்ஸ்ட்டு ட்ராகன் ஃப்ரூட் வந்து ஒரு 1 kg வாங்கிட்டு வந்தாங்க. 1 கிலோவில் பார்த்தீங்கன்னா 3 ஃப்ரூட் தான் நின்றுது. 150 ரூபாய். நான் தான் வந்து ஒரு ஃப்ரூட்டு சாப்பிட்டேன். ஸ்வீட்டு இனிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்குன்னு புளிக்குதுன்னு சொல்ல முடியாது, அந்த டேஸ்ட்டில் இருந்தது. வீட்டில் யாருமே எடுத்துக்கல. ஸோ அதான் ஒரு ஸ்மூதி இல்லை மில்க் ஷேக் போடலான்னு தான் எடுத்து வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு விட்டமின் டெஃபிஷியன்சியும் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ஈஸி ரெமெடி சிம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறது. ஸோ இப்போ ட்ராகன் ஃப்ரூட் வச்சு ஒரு மில்க் ஷேக் ரெடி பண்ண போகிறேன். ட்ராகன் ஃப்ரூட் வந்து பிங்க் கலர்லேயும் இருக்கும், ஒயிட் கலர்லேயும் இருக்கும். நல்ல பழுத்து இருந்தால் இப்படி பீல் பண்ணோன்னா ஈஸியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். மில்க் ஷேக் தான் போட போகிறோம். ஷேக்குக்கு ஃபில்டர் தேவையில்லை. ட்ராகன் ஃப்ரூட் ஷேக் ஆர் ஸ்மூதி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரியோட போடலாம், பனானாவோட போடலாம், இல்லை பைனாப்பிளோட போடலாம். நான் இன்னைக்கு வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். சுகர் 2 tablespoon போட்டுக்கிட்டேன். இது கூடவே பாயில் பண்ண மில்க், ஃப்ரிட்ஜில் வச்சது கோல்டு மில்க்கு கொஞ்சம். ஃபைனலி கண்டென்ஸ்டு மில்க். இதுவும் நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். ட்ராகன் ஃப்ரூட் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் வரைக்கும் உள்ள எல்லா வேலையும் முடிஞ்சது. விருஷாக்கு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்குது. ஏன்னா வெளியில் போடுற ட்ரெஸ்ஸை விட வீட்டுக்கு போடுறது ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால எல்லாம் பழசாயிடுச்சு. அதான் இன்றைக்கி அவனுக்கு ட்ரெஸ் வாங்க போகலான்னு வெளியே கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே பயங்கர மழை தான். ஹைதராபாத்லேயும் லாஸ்ட் 3 days நான் ஸ்டாப்பாக ஹெவி ரெயின். இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே வர்றதுனால இண்டிபெண்டன்ஸ் டே தீமில் அந்த ஃப்ளாக் கலரில் அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. மாலில் கொஞ்சம் க்ரௌடடாக தான் இருக்குது. இந்த மால் வந்து நாங்கள்
ரொம்ப மாதம் கழிச்சு இப்போ தான் இந்த மாதத்துக்கு வரும். ரிஷக் செலக்ட் பண்ணலையா நீ? பார்த்துட்டு இருந்தல்ல. இது இல்லை மாடல். யூஸ்வலி பில்லிங் செக்ஷனில் கொஞ்சம் க்ரௌட் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே நிறைய அக்சசரிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதில் மெயின்லி இயரிங்ஸ் பார்க்கலாம். இதில் ஜிம்கீஸ், ட்ராப்ஸு, ஸ்டட்டு அப்படி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அதான் பார்த்துட்டு இருந்தேன். பட் நான் எதுவும் செலக்ட் பண்ணல, வாங்கலை. மேக்ஸில் தான் ரிஷாக்கு வீட்டுக்கு போட்ட ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மேக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசு. அது மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கும். மாலில் பேசியிருந்தோம். பட் பேக்ரவுண்டில் அந்த மியூசிக்கும் கேப்சர் ஆனனால அது காப்பிரைட் ஆகும்னு கம்ப்ளீட்லி மியூட் பண்ணிட்டோம். ஸோ எங்களோட ஷாப்பிங்லாம் முடிஞ்சுது. மழையும் இருக்கிறதுனால சீக்கிரமாக கிளம்பலாமான்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். யூஸ்வலாக மாலில் இருக்கிறத விட இங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழி ஃபுல்லாகவே ஈட்டபிள்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். டோனட்ஸ், பேஸ்ட்ரீஸ், பர்கர், குக்கீஸ் அப்படின்னு இருக்கும். சரி, அதான் கிளம்புறதுக்கு முன்னாடி டோனட் வேணும்னா ஸோ டோனட் தான் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஹைதராபாத்தில் உள்ள ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ். இந்த ஏரியா ஹைதராபாடோட ஒரு டெவலப்டு பிளேஸு. ஹைடெக் சிட்டியோட எக்ஸ்டென்ஷன். இங்கே ஆல்மோஸ்ட் எல்லா ஐடி அண்ட் கார்ப்பரேட் ஆஃபீஸர்ஸ் இங்கே இருக்குது. இது ஜஸ்ட் ஒரு பார்ட் தான். இன்னும் பெருசு இந்த ஹைடெக் சிட்டி. இன்றைக்கி இந்த vlogல என்னோட வாஷிங் மிஷின் ரிப்பேர் அண்ட் சர்வீஸில் இருந்து ஷாப்பிங் வந்தது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். See you in the next video. Thank you.